வணக்கம் நண்பா, வெல்கம் பேக் டு அவர் சேனல் டிபிஎஸ் கேமிங் 2.0. நீங்கள் யாராவது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல்லை கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உடனே. இந்த வீடியோவில் நம்ம இந்தியன் பவுலர்ஸை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்காவோட ஃபஸ்ட்டு T20 மேட்சும் இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போயும் போல் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. போன மேட்ச் டோட்டலுக்கு பதிலடி கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா வேறு லெவல் பவுலிங்கு, முக்கியமாக புவனேஷ்குமார், சகல், அதுக்கப்புறம் தீபக் சகர், சக்கரவர்த்தி, ஸோ இவங்க எல்லாருமே சூப்பராக பவுலிங் போட்டாங்க. ஸோ உண்மையிலே இவங்க எல்லாருமே பவுலிங் சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்தியா ஜெயிச்சிருக்குன்னா இவங்க எல்லாரும் நல்லா பவுலிங் போட்டது மட்டும் இல்லாமல் ஃபீல்டிங்கும் நம்ம சொல்லலாம். ஆனால் பேட்டிங் மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அது மட்டும்தான் சுமாராக பண்ணாங்க. இட்ஸ் ஓகே, அடுத்த மேட்ச் சூப்பராக விளாண்டுருவாங்க, அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவங்க விளாண்டாண்ட ஒரு வெற்றி, இந்தியா ஜெயிச்ச அந்த வெற்றி உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எப்போ வீடியோ போட்டாமல் உடனே நான் சேர்க்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.